राम हरे हरे, हरे कृष्ण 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 हरे हरे राम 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 हरे हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे राम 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 हरे कृष्ण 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 हरे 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 राम राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण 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 हरे राम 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 राम कृष्ण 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 हरे राम कृष्ण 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 हरे कृष्ण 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 हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण हरे राम हरे कृष्ण कृष्ण कृष्ण
Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare, Hare Krishna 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 Hare Hare, Hare Rama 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 Hare Hare. Hare Krishna Mataji. சூப்பரா பண்ணீங்க மாதாஜி, அழகா Hare இருந்துச்சு. Krishna. டிரான்ஸ்ல போயிட்டு நல்லா சூப்பரா பண்ணீங்க. Hare Krishna Mataji. Thank you. Hare Krishna Mataji. சூப்பர் வேணும். ஜபம் அந்த மாதிரி இருக்கும். ஹரே கிருஷ்ண மாதாஜி. மதர் லெவல் நம்ம இங்கேதான் இருக்கோம், இருந்தாலும் நம்மள அந்த அப்படி கண்ண முடியணும்னா இங்கேயும் போகணும், பறக்கிற போல இருக்கும். Hare Krishna Mataji. Hare Krishna Mataji. Pranam Mataji. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாருக்கும் பிரணாம். நம்ம வந்து கிடுகிடு ராமாயணம் ஆரம்பிச்சீங்கன்னா இன்னைக்கு பிரபுஜர் கிளாஸ் வரும். இந்த வாரமும் வியாழக்கிழமை வரைக்கும் இருக்குமே இல்லையா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் வந்து ராமாயணம் முடிக்கணுமே பாக்குறேன், எப்ப முடிக்க போறேன்னு தெரியாது. ஹரே கிருஷ்ணா. ஓபன் பண்றேன். Mataji, attendance Mataji. போட்டுட்டேன். Hare Krishna. கேட்டுட்டே அப்படியே நான் பண்ணிட்டேன். பொட்டு வச்சிட்டீங்களா மாதாஜி? இப்போ பொட்டு போட்டீங்களா மாதாஜி? என்ன மாதாஜி கேட்க மாட்டீங்க? என்னாச்சு? ருக்மணிக்கு போட்டீங்களா? போட்டேனே மாதாஜி, உங்களோட தான் ஃபர்ஸ்ட் போடுறேன். தேங்க்யூ உங்களோட போட்டேன் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ராமாயணத்துக்குள்ள நம்ம இது ராமரோட இதுக்கு வெயிட் பண்றோம். இன்னைக்கு நம்ம வந்து பிபிடி முடிச்சிட்டோம்னாக்கா நாளைக்கு வந்து உங்களுக்கு அது இது பஜன் கிளாஸ் புதுசா ஆரம்பிச்சிருக்காளே, நான் பார்த்தேன் மெசேஜ், மறந்து போயிட்டேன். நான் 3 மணிக்கு அட்டன் பண்ண மறந்து போயிட்டேன். இன்னைக்கு எல்லாம் அட்டன் பண்ணலா? நல்லா இருந்ததா? புரிஞ்சுதா? ஆமா மாதாஜி, அட்டன் பண்ணோம் மாதாஜி. மாதாஜி அப்பதான் உங்களுக்கு வந்து இந்த பாட்டோட புது பாட்டுலாம் சொல்லி கொடுப்பா இல்லையா, அதெல்லாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். பாட்டு நல்லா சொல்லி கொடுத்தேன். இப்படி ஒரு மாதிரி தெரிஞ்சது. 1 minute. எப்படியோ போயிடுச்சு. ஓகே ஹரே கிருஷ்ணா. ஓகே ஹரே கிருஷ்ணா. நான் வந்து இதை ஆரம்பிச்சிடுவோம். நம்ம பிரணத்தி ஆரம்பிச்சுட்டு இருக்கலாம். இன்னைக்கு ஜெயஸ்ரீ மாதாஜி எனக்கு ரிமைண்ட் பண்ணல, பிரணத்தி ஆரம்பிச்சிருந்தேன். போட்டப்புறம் உங்களோட நான் பாகவதத்தோட பிரணத்தையும் எடுக்கிறேன். லைக் இல்லையா பிரணத்தி? ஆனா அதுல என்னன்னா ஜெயபதாக சுவாமியோட இல்லை. ஜெயபதா சுவாமியோட இப்ப 75th இது வருது இல்லையா? சோ தேவர் ஆஸ்கிங் மீ வீடியோ அனுப்புங்க அப்படின்னு கொஞ்ச நாளாவே சொல்லியிருந்தா. நான் இன்னைக்கு நாளைக்கு சொல்லிட்டு எப்படியோ நேற்று முடிச்சேன். ஆனா என்னன்னா இப்ப நினைச்சு பார்த்தேன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணன். நம்ம கிளாஸ்ல நம்ம தான் இதுல அதுல இல்லை. இந்த பிரணத்தில வந்து நான் போடல. இந்த முன்னாடி கிரியேட் பண்ணது அதிகமானா சொல்ல பாகவதத்துல அது சொல்ல மாட்டேன். ஓகே ஹரே கிருஷ்ணா. மாலை வணக்கம். எல்லாரையும் இனிஷியேஷன் கிளாஸ்க்கு வரவேற்கிறேன். இன்னும் வெரி ஃபியூ ஆக்சுவலி இவ்வளவுதான் எடுத்துட்டு போகவே வேண்டாம். ஆனா அவருக்கு இன்னும் உடல்நிலை சரியில்லை. அவர் எப்ப வரப்போறாரு தெரியாது. அவரோட மங்கள கோயிலுக்கு வரப்போறாரா இல்ல அவர் இதுல மாயாப்பூர்லயே உங்களை எல்லாம் கூப்பிட்டுன்னு போறாரா தெரியாது. எல்லாம் கோல்டுல இருக்கு. அதான் சொல்றேன், நத்திங் இஸ் இன் அவர் ஹேண்ட்ஸ். நம்ம நினைக்காதுக்கு சிலதெல்லாம் நடக்கும். நம்ம பிளான் பண்ணி அதான் நான் நீ சொன்னேன் இல்ல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. யாரோ கேட்டா 3 வருஷம் கூட இப்பதான் 3 வருஷம் தான், அதுக்குள்ளேயே ஒன்று ஆயிடுத்தா? 2.5 வருஷத்துல உன்னோட இனிஷியேஷன் ஆயிடுத்தானா? அப்படின்னா எனக்கு புரியல ஆக்சுவலி. மத்தலப் அப்படின்னா என்ன அர்த்தம்னா எல்லாரும் வெயிட் பண்ணிட்டு இருக்கா. எப்ப என்னோட இனிஷியேஷன் ஆகும், எப்போ ஆகும்னு வெயிட் பண்ணிட்டு இருக்கா. நிறைய பேரோட ஆக மாட்டேங்குது. சோ இதெல்லாம் நம்ம கையில கிடையாது. அவர் மனசு வைக்கணும், கிருஷ்ணன் மனசு வைக்கணும், குருஜி இந்த மனசு வைக்கணும், அப்பதான் முடியும். எனிவே ஹரே கிருஷ்ணா. இப்ப நம்ம வந்து அதுவும் உங்களுக்கு சேர்த்துதான் இதை பிரார்த்தனை பண்ணணும். சீக்கிரமா இனிஷியேஷன் தான் உங்களுக்கு ஆகணும். அப்புறம் வந்து ஃபுல் ஒரு பாத்துல போயிட்டே இருக்கும் இல்லையா, அதுக்கு வேண்டி. ஓகே, பிரணத்தி ஆரம்பிச்சுடுறேன் நான்.
ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. நீங்க எல்லாரும் மியூட்ல சொல்லிட்டு இருந்தீங்கன்னா நான் வந்து உங்களுக்கு தான் சொல்றேன். ஓம் அஜ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனशलाकया चक्षुरुन्मीलितं येन तस्मै श्रीगुरवे नमः। श्रीचैतन्यमनोभीष्टं स्थापितं येन भूतले स्वयं रूपः कदा मह्यं ददाति स्वपदान्तिकम्। वन्देऽहं श्रीगुरो श्रीयुतपदकमलं श्रीगुरुन् वैष्णवांश श्रीरूपं साग्रजातं सहगण रघुनाथान्वितं तं सजीवं साद्वैतं सावधूतं परिजनसहितं कृष्ण चैतन्य देवं श्रीराधा कृष्णपादान् सहगण ललिता श्रीविशाखान्वितांश। हे कृष्ण करुणा सिन्धु दीनबन्धु जगत्पते गोपेश गोपिका कान्ता राधा कान्ता नमोस्तुते। तप्त काञ्चन गौरांगी राधे वृन्दावनेश्वरी वृषभानुसुते देवी प्रणमामि हरिप्रिये। वाञ्छाकल्पतरुभ्यश्च कृपा सिन्धुभ्यैव च पतितानां पावनेभ्यो वैष्णवेभ्यो नमो नमः। नमो ब्रह्मण्य देवाय गो ब्राह्मणहिताय च जगद्हिताय कृष्णाय गोविन्दाय नमो नमः। नमो महावदान्याय कृष्ण प्रेम प्रदायते कृष्णाय कृष्ण चैतन्य नाम्ने गौरत्विषे नमः। गुरवे गौरचन्द्राय राधिकायै तदालये कृष्णाय कृष्ण भक्ताय तद्भक्ताय नमो नमः। कृष्णाय वासुदेवाय देवकी नन्दनाय च नन्दगोपकुमाराय गोविन्दाय नमो नमः। नमः पङ्कजनाभाय नमः पङ्कजमालिने नमः पङ्कजनेत्राय नमस्ते पङ्कजाङ्ग्रये। नारायणं नमस्कृत्य नरं चैव नरोत्तमं देवीं सरस्वतीं व्यासं ततो जयम् उदीरयेत्। शृण्वतां स्वकतः कृष्णः पुण्यश्रवणकीर्तनः हृद्यन्तस्थो हयभद्राणि विदुनोति संवत्सतां। नष्टप्रायेष्वभद्रेषु नित्यं भागवत सेवया भगवती उत्तमश्लोके भक्तिर्भवति नैष्टिकी। मूकं करोति वाचालं पङ्गुं लङ्घयते गिरिं यत्कृपातमहं वन्दे श्रीगुरुं दीनतारणं परमानन्दमाधवं श्रीचैतन्य ईश्वरं। नमः ॐ विष्णुपदाय कृष्णपृष्ठाय भूतले श्रीमते भक्तिवेदान्त स्वामिन् इति नामिने। नमस्ते सारस्वते देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंदा श्री अद्वैत गदाधरा श्रीवासादि गौर भक्तवृंदा। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे। நம்ம வந்து இது பங்கா ஒரு 50 மேல முடிச்சிட்டோம்னா ஜஸ்ட் லேட் இன்கமிங் கால் தான் இதுலயே அதனால லேட் ஆயிடுச்சு. நோ ப்ராப்ளம். இல்ல என்ன சொல்லுவாங்க 50 மேல தாண்டிட்டோம்னா அப்புறம் நம்ம திரும்பி ஒன்ல இருந்து பண்ண வேண்டாம். தட் இட் செல்ஃப் வில் டேக் 40-45 மினிட்ஸ். ஆனா இது முடிஞ்சிடும் வச்சுக்கோங்க. என்னது நம்ம பிபிடி முடிஞ்சிடும். ஸ்டில் ஐ எம் சேயிங் நம்ம வேற எல்லாம் பிராக்டிஸ் பண்ண முடியாது. அதனால இப்ப வந்து நம்ம இது போயிடலாம். மன்கா வந்து இப்ப இன்னும் கம்மியா தான் பண்ணிருக்கோம்.
रघुपति राघव राजा राम, पतित पावन सीताराम। जय रघुनंदन जय घनश्याम, पतित पावन सीताराम। भीड़ पड़ी जब भक्त पुकारे, दूर करो प्रभु दुख हमारे। दशरथ के घर जन्मे राम, पतित पावना सीताराम। विश्वामित्र मुनीश्वर आए, दशरथ भूप से वचन सुनाए। संग में भेजे लक्ष्मण राम, पतित पावना सीताराम। वन में जाए ताड़का मारी, चरण छुआए अहिल्या तारी। ऋषियों के दुख हरते राम, पतित पावना सीताराम। जनकपुरी रघुनंदन आए, नगर निवासी दर्शन पाए। सीता के मन जनकपुरी யாருமே என்ன கரெக்ட் பண்ணீங்க? மறந்துட்டேல மாதாஜி. நான் என்ன மனசுல இருந்தேன்னா எது வரைக்கும் முடிச்சிருக்கோம் அதுலயே இருந்தது. என்னடா ராகமே அப்படியே பாடுறேன். கண்ணு இங்க இருக்கு, பட் நான் வந்து எவ்வளவு முடிச்சேன் எதுல இருந்தேன் அப்படின்னு போயிட்டு இருந்தது. जनकपुरी रघुनंदन आए, नगर निवासी दर्शन पाए। सीता के मन भाए राम, पतित पावना सीताराम। जय सिया राम जय जय सिया राम, जय सिया राम हरे। बोलो हरे राम हरे हरे। रघुनंदन ने धनुष चढ़ाया, सब राजों का मान घटाया। सीता ने वर पाए राम, पतित पावना सीताराम। परशुराम क्रोधित हो आए, दुष्ट भूप मन में हर्षाए। जनक राय ने किया प्रणाम, पतित पावना सीताराम। बोले लखन सुनो मुनि ज्ञानी, संत नहीं होते अभिमानी। मीठी वाणी बोले राम, पतित पावना सीताराम। लक्ष्मण वचन ध्यान मत दीजो, जो कुछ दंड दास को दीजो। धनुष तोड़ैया हूँ मैं राम, पतित पावना सीताराम। जय सिया राम जय जय सिया राम, जय सिया राम हरे। बोलो हरे राम हरे हरे। लेकर के यह धनुष चढ़ाओ, अपनी शक्ति मुझे दिखाओ। छुवत छाप चढ़ाए राम, पतित पावना सीताराम। हुई उर्मिला लखन की नारी, श्रुति कीर्ति रिपुसूदन प्यारी। हुई मांडवी भरत के बाम, पतित पावना सीताराम। अवधपुरी रघुनंदन आए, घर घर नारी मंगल गाए। 12 वर्ष बिताए राम, पतित पावना सीताराम। गुरु वशिष्ठ से आज्ञा लीनी, राज तिलक तैयारी कीनी। कल को होंगे राजा राम, पतित पावना सीताराम। जय सिया राम जय जय सिया राम, जय सिया राम हरे। बोलो हरे राम हरे हरे। कुटिल मंत्रा ने बहकाई, कैकेयी ने यह बात सुनाई। दे दो मेरे 2 वरदान, पतित पावना सीताराम। मेरी विनती तुम सुन लीजो,
त्रिभरत को गद्दी दीजो, पोत प्रात वन भेजो राम। पतित पावना सीताराम, धरणी गिरे भूप तत्काल, लागा दिल में शूल विशाल। तब सुमंत बुलवाए राम, पतित पावना सीताराम। राम पिता को शीश नवाए, मुख से वचन कहा नहीं जाए। कई कई वचन सुनायो राम, पतित पावना सीताराम। जय सिया राम, जय जय सिया राम, जय सिया राम। हरे बोलो हरे राम, हरे हरे। राजा के तुम प्राणों प्यारे, इनके दुख हरोगे सारे। अब तुम वन में जाओ राम, पतित पावना सीताराम। वन में 14 वर्ष बिताओ, रघुकुल रीति नीति अपनाओ। आगे इच्छा तुम्हारी राम, पतित पावना सीताराम। सुनत वचन राघव हर्षाए, माता जी के मंदिर आए। चरण कमल में किया प्रणाम, पतित पावना सीताराम। माता जी मैं तो वन जाऊं, 14 वर्ष बाद फिर आऊं। चरण कमल देखूं सुखदाम, पतित पावना सीताराम। जय सिया राम, जय जय सिया राम, जय सिया राम। हरे बोलो हरे राम, हरे हरे। सुनी शूल सम जब यह बानी, भूप पर गिरी कौशल्या रानी। धीरज बंधा रहे श्री राम, पतित पावना सीताराम। सीता जी जब यह सुन पाई, रंग महल से नीचे आई। कौशल्या को किया प्रणाम, पतित पावना सीताराम। मेरी चूक क्षमा कर दीजो, वन जाने की आज्ञा दीजो। सीता को समझाते राम, पतित पावना सीताराम। मेरी सीख सिया सुन लीजो, सासु ससुर की सेवा कीजो। मुझको भी होगा विश्राम, पतित पावना सीताराम। जय सिया राम, जय जय सिया राम, जय सिया राम। हरे बोलो हरे राम, हरे हरे। मेरा दोष बता प्रभु दीजो, संग मुझे सदा ही लीजो। अर्धांगिनी तुम्हारी राम, पतित पावना सीताराम। समाचार सुनि लक्ष्मण आए, धनुष बाण संग परम सुहाए। बोले संग चलूंगा राम, पतित पावना सीताराम। राम लखन मिथिलेश कुमारी, बन जाने की करी तैयारी। रथ में बैठ गए सुखदाम, पतित पावना सीताराम। अब अवधपुरी के सब नर नारी, समाचार सुन व्याकुल भारी। मचा अवध में अति कोहराम, पतित पावना सीताराम। जय सिया राम, जय जय सिया राम, जय सिया राम। हरे बोलो हरे राम, हरे हरे। श्रृंगावीरपुर रघुवर आए,
रथ को अवधपुरी लौटाए, गंगा तट पर आए राम, पतित पावना सीताराम। केवट कहे चरण धुलवाओ, पीछे नौका में चढ़ जाओ, पत्थर कर दी नारी राम, पतित पावना सीताराम। लाया एक कटोता पानी, चरण कमल धोए सुख मानी, नाव चढ़ाए लक्ष्मण राम, पतित पावना सीताराम। उतराई में मुंदरी दीनी, केवट ने यह विनती कीनी, उतराई नहीं लूंगा राम, पतित पावना सीताराम। जय सिया राम, जय जय सिया राम, जय सिया राम हरे बोलो, हरे राम हरे हरे. ஐ திங்க் இது வரைக்கும் நம்ம முடிச்சோம் அந்த உத்தராய். அதுக்கு நான் ஃபீஸ் கொடுக்குறேன், நான் என்னை ஏத்தின்னு போ, அவரை வாங்கிக்க மாட்டேங்க. இதுல இன்னும் ரெண்டனும் பாடிக்கலாம். तुम आए हम घाट उतारे, हम आएंगे घाट तुम्हारे, तब तुम पार लगायो राम, पतित पावना सीताराम. என்ன அழகாக அர்த்தம் கொடுத்தா இருக்குமா? நான் உங்களை இந்த இக்கரையில இருந்து அந்த அக்கறைக்கு சேர்த்துறேன், நீங்க என்னை இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து ஸ்பிரிச்சுவல் வேர்ல்டுக்கு என்னை ஏத்தி கொடுங்க அப்படிங்கிற. யாரு? இந்த போட்மேன், இந்த படகு ஓட்டுறவங்க நான் இதுல உங்களுக்கு ஃபீஸ் எல்லாம் வாங்க மாட்டேன், நான் உங்களை இங்க கரை சேர்த்துறாப்புல என்ன இந்த உலகத்துல கரை சேர்த்து என்ன உங்க உலகத்துல அப்படின்னு பண்ணுங்க அப்படின்னு. ரொம்ப இதா அதான் வேர்ட் டு வேர்ட் நமக்கு அந்த மீனிங் தெரிஞ்சா ரொம்ப அழகா அனுபவிச்சு பாடணும். तुम आए हम घाट उतारे, हम आएंगे घाट तुम्हारे, तब तुम पार लगायो राम, पतित पावना सीताराम। भरद्वाज आश्रम पर आए, राम लखन ने शीश नवाए, एक रात की ना विश्राम, पतित पावना सीताराम। भाई भरत अयोध्या आए, कैकेयी को कटु वचन सुनाए, क्यों तुमने वन भेजे राम, पतित पावना सीताराम। चित्रकूट रघुनंदन आए, वन को देख सिया सुख पाए, मिले भरत से भाई राम, पतित पावना सीताराम। जय सिया राम, जय जय सिया राम, जय सिया राम हरे बोलो, हरे राम हरे हरे। अवधपुरी को चलिए भाई, ये सब कैकेयी की कुटिलाई, तनिक दोष नहीं मेरा राम, पतित पावना सीताराम। चरण पादुका तुम ले जाओ, पूजा कर दर्शन पल पाओ, भरत को कंठ लगाए राम, पतित पावना सीताराम। आगे चले राम रघुराया, निशाचरों का वंश मिटाया, ऋषियों के हुए पूर्ण काम, पतित पावना सीताराम। अनसुया की कुटिया आए, दिव्य वस्त्र सिया माने पाए, तामुनि अत्रि का वह दाम, पतित पावना सीताराम। जय सिया राम, जय जय सिया राम, जय सिया राम हरे बोलो, हरे राम हरे हरे. இந்த ரெண்டெண்ணம் எடுத்துடலாம், வெனஸ்டே இல்லையா நமக்கு ராமநவமி, அப்பவும் முடியாது, பட் we will not give lot of pending, நம்ம அதையும் முடிச்சுடலாம். முனிஸ்தா இது இதுக்கு முன்னாடி உள்ள தெரிஞ்சது இல்லையா, they born and பரத் வராராம், பரத் கேட்கிற அம்மாட்ட எங்க அண்ணா எல்லாம் விட்டோன்னு, இல்ல வனத்துக்கு போயிருக்கா, இந்த மாதிரி நடந்ததுனாக்க ரொம்ப கட்டு வச்சன் அப்படின்னா கோச்சுக்கிறார் அவன் அம்மாவை, என்ன நடக்கிறது இங்க அப்படின்னு. அப்புறம் வனத்துக்கு போயிட்டு அவர் பாதுகையாவது கொண்டு வர்றார், அவரை கூட்டின்னு வரதுக்கு போறார், ஆனா முடியலைன்னு சொல்லிட்டு பாதுகாவை கொண்டு வரார் அப்படின்னு. मुनिस्तान आए रघुराई,
शूर्पणखा की नाक कटाई, कर दूषण को मारे राम, पतित पावना सीताराम। पंचवटी रघुनंदन आए, कनक मृगा के संग में धाये, लक्ष्मण तुम्हें बुलाते राम, पतित पावना सीताराम। रावण साधु वेश में आया, भूख ने मुझको बहुत सताया, भिक्षा दो यह धर्म का काम, पतित पावना सीताराम। भिक्षा लेकर सीता आई, हाथ पकड़ रथ में बैठाई, सुनी कुटिया देखी राम, पतित पावना सीताराम। जय सिया राम, जय जय सिया राम, जय सिया राम हरे बोलो, हरे राम हरे हरे। ஒண்ணு வந்து சுர்பனா நாக்கு கட்டாயா, நாக்குனா மூக்கு, அது ஒண்ணு தெரியும். அப்புறம் மிருக இந்த டியர்ல வந்து அந்த லக்ஷ்மண் வந்து என்ன லக்ஷ்மண் என்னது லக்ஷ்மண் கூப்பிடுறார் ராம். அப்ப இவ சொல்ற என்ன போறது இல்லை நீ அப்படின்னா, அப்ப இப்ப ராம நமக்கு ஸ்டோரி தெரியுமே. அப்ப இந்த மிருகம், இந்த லக்ஷ்மண் புலாயா இதெல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுன்னா நமக்கு அர்த்தம் புரியுது. அப்போ அவர் போறார், சரி நீயே பாத்துக்கணும் அண்ணா சொல்லியிருக்காரு, பட் போறார் அவரும். அப்ப என்னாச்சு, அந்த டைம் தான் பார்த்து ராவன் சாது வேஷனா வரார். பூக்கு எனக்கு பூக்குனா பசிக்கிறது, ஏதாவது பிக்ஷா கூட. பிக்ஷா வந்து சீதா கொண்டு வரும்போது கையை பிடித்து ரதத்துல ஏத்தி கொண்டு போயிட்டார். धरणी गिरे राम रघुराई, सीता के बिन व्याकुलताई, हे प्रिय सीते छीके राम, पतित पावना सीताराम। लक्ष्मण सीता छोड़ नहीं आते, जनक दुलारी नहीं गवाते, बने बनाए बिगड़े काम, पतित पावना सीताराम। कोमल बदन सुहासिनी सीते, तुम बिन व्यर्थ रहेंगे जीते, लगे चांदनी जैसे गाम, पतित पावना सीताराम। सुनरी मैना सुनरी तोता, मैं भी पंखों वाला होता, वन वन लेता ढूंढ तमाम, पतित पावना सीताराम। जय सिया राम, जय जय सिया राम, जय सिया राम हरे बोलो, हरे राम हरे हरे। அவர் வந்து பாக்குற ராமர், அது கூட திரும்பி வர என்ன ஆச்சுன்னு பார்த்தா இல்லையா, சீதாராணிய காணோம். அப்புறம் வந்து என்னது தரணிகிரி எல்லாம் என்னது எல்லாமே அவர் ரொம்ப வியாக்குல்னா எனக்கு ரொம்ப அப்படி மனசு ஒழிஞ்சு போயிடுறார். சீதா எல்லாமே பிரிய, அப்புறம் என்ன ஹே பிரிய சீத்தை சிக்கேனா சத்தம் போட்டு அழறாராம். அவர் கத்துறான், எங்க போனேன் நீ சீதா, என்னை விட்டுட்டு எங்க போயிட்டாய் அப்படின்னு. அப்புறம் லக்ஷ்மணி சீதா சோடனே ஆத்து, நான் வந்து என்ன பனே பனாய் நல்லா ஒழுங்கா போயிட்டு இருந்தது, வனத்துக்கு வந்தாலும் ஒரு மாதிரி போயிட்டு இருந்தது, இப்ப அது எல்லாமே போயிடுத்தே, ஒண்ணுமே இல்லாம ஆயிடுத்தே இப்போ அப்படின்னு. அப்புறம் கோமல்பதன் சுஹாசினி இது இல்லையா, கல்யாணம் ஆன புதுசு, கல்யாணம் ஆன ஸ்திரீ அவர். கோமல் பதன் ரொம்ப சாஃப்ட், இது வெரி யங் அண்ட் எனர்ஜெட்டிக் அண்ட் சாஃப்ட், இதெல்லாம் கிடையாது, என்னது ஸ்ட்ரென்த் எல்லாம் இல்லாத அந்த மாதிரி இதா இருக்கா. ஒண்ணுமா நீ இல்லாம என்னோட லைஃபே போயிடுத்தே அப்படின்னு அவர் ரொம்ப வருத்தப்படுற. அப்புறம் வந்து சுன்றி மைனா, மைனா தோத்தா எல்லாம், தோத்தானா பேரட், மைனா அதாவது பேரட் இது பேர்ட் எல்லாம் கூப்பிட்டு எனக்கு கேளு கேளு என்னோட இதெல்லாம் கேளுங்க, நானும் எனக்கும் வந்து ஒரு விங்ஸ் இருந்தா நானும் உங்களை மாதிரி பறந்து போய் என்னோட சீதா எங்க இருக்கான்னு கண்டுபிடிப்பேன் அப்படின்னு. இது போயிடுமா 448 வரைக்கும் பண்ணி பாதி கணக்கு தான் தாண்டி, இன்னும் இல்ல பாதி கணக்கு தாண்டல, இன்னும் இருக்கு, இங்க இருக்கு 52 வந்தா ஒரு மாதிரி. ஆனா இதையும் பாடிடும். श्याम हिरणी श्याम हिरणी, जय सिया राम, जय सिया राम हरे बोलो, हरे राम हरे हरे। श्याम हिरणी, श्याम हिरणी तू ही बता दे, जनक नंदिनी मुझे मिला दे, तेरे जैसे आंखें श्याम, पतित पावना सीताराम। वन वन ढूंढ रहे रघुराई, जनक दुलारी कहीं न पाई, गिद्धराज ने किया प्रणाम, पतित पावना सीताराम।
छक छक कर पल शबरी लाई, प्रेम सहित खाए रघुराई, ऐसे मीठे नहीं है आम, पतित पावना सीताराम। विप्र रूप धरि हनुमत आए, चरण कमल में शीश नवाए, कंधे पर बैठाए राम, पतित पावना सीताराम। जय सिया राम, जय जय सिया राम, जय सिया राम, हरे बोलो हरे राम हरे हरे। இப்ப வந்து அப்ப அந்த சபரியை எல்லாம் பார்க்க போற சபரிட்டு இந்த அதெல்லாம் மீட்டாஃபல், அது என்னது அந்த பேர் எந்த பழம் இல்லையா, அது சாப்பிடுறார் அதெல்லாம். அப்புறம் அதுக்குள்ள ஹனுமான் வரார். ஹனுமான் வந்து ராமலட்சுமணன் உட்காந்து வச்சு போறார். இதோட நிறுத்துறோம். அப்பா கிருஷ்ணா இனிமேதான் இருக்கு. ஓகே, ஹரே கிருஷ்ணா. ஏதோ அதுக்கு முன்னாடி முடிக்கணும் பார்த்தேன். நம்ம வந்து இப்போ பிபிடிக்கு போயிடலாம். கிருஷ்ணா பக்தியில இன்னும் வேறமா தாண்டிக்கணும். கொஞ்சம் இருக்கு. ஓபன் பண்ணி வச்சிருக்கேன். கிருஷ்ணா இந்த பிரபுபாதாவோட வச்சு ஓபன் பண்ணி வச்சுக்கேன். எங்க வச்சுக்கேன் பிரபுபாதா பிபிடி தானது. ஸ்ரீல பிரபுபா இங்க இருக்கு. சிலப்போ பிபிடி வேற இதுல இருக்கும், சிலப்போ டிரைவ் இந்த டிரைவ்ல இருக்கு. நானே பேசுறேன், என்னாச்சுன்னு நினைக்கிறேன், என்ன நினைக்காதீங்க. கொஞ்சம் கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல இருக்கேன் நான். So I talk to myself. சிலப்போ டிரைவ்ல இருந்தா இங்க இருக்கும், என்னோட ஃபோல்டர்ல இருந்தா கீழே இருக்கும், அப்படிலாம் இருக்கும். ஓகே, நம்ம வந்து இந்த என்னது இஸ்கான் கோயிலுக்கு வந்திருக்கோம். எல்லாரும் தலையை வணங்கி என்னது சீஷினவாய் இப்ப படிச்சோம். சீஷினவாய் தலையை குனிஞ்சு அவரோட இது சரண கமலத்துல வச்சு நம்ம வந்து ஆசீர்வாதம் பெற்று அவருடைய ஆசிகளை அடுத்து நம்ம வந்து இந்த ஃபர்தர் பிரபுபாதோட இது படிக்கலாம். ஓகே, ஹரே கிருஷ்ணா மாதாஜி. சாரி டு இன்டரப்ட் மாதாஜி. எனக்கு ஒரு டவுட் மாதாஜி. மாதாஜி, பிரபுபாதா வந்து இன்னைக்கு ஒரு லெக்சர் நான் அவரோடது வீடியோ பார்த்தேன். அவர் எந்த இதுல பேசினாலும் அமெரிக்கன்ஸ் வந்து இப்படி இருந்தாங்க, அவங்கள நாம இப்படி மாத்திட்டோம், அமெரிக்கன்ஸ் வந்து இப்படி இருந்தாங்க அப்படி மாத்திட்டோம்னு சொல்லிட்டே இருக்காரு மாதாஜி. அப்ப அவங்களுக்கு யாருக்கும் கோபம் வரலையா மாதாஜி? இப்ப நம்மளை பத்தி யாராவது ஒருத்தவங்க சொல்றாங்கன்னு வச்சுக்கோங்க மாதாஜி. இப்ப நம்மளை பத்தி சொல்றாங்க, இந்தியன்ஸ்னா இப்படிதான் இருந்தாங்க, அவங்க வந்து கிருஷ்ணா கான்சியஸ்னஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் இப்படி மாறுனாங்கன்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னா, நமக்கு வந்து சிலவங்க வந்து இந்தியா மேல ரொம்ப அன்பா இருப்பாங்களா மாதாஜி, அவங்களுக்கு எல்லாம் கோபம் வரும் இல்லையா? இவர் வந்து எல்லா ஸ்பீச்லயும் வந்து அமெரிக்கன்ஸ் வந்து இப்படி இருந்தாங்க, இப்ப அப்படி மாறிட்டாங்கன்னு சொல்லிட்டே இருக்காரு மாதாஜி. அவரை யாரும் ஒண்ணும் சொல்லலையா மாதாஜி? எதிர்ப்பெல்லாம் வரலையா? சொல்லலையா கேக்குறா? அமெரிக்கன் சொல்லுவோம். ஆமா மாதாஜி. கவர்மெண்ட் வாஸ் வரிட். இந்த அடுத்த ஜெனரேஷன் எல்லாம் அப்படி குடிச்சு அழிஞ்சு போறதே அடுத்த என்ன ஆகும்? இந்த கவர்மெண்ட் வாஸ் ரியலி வரிட். இவளையெல்லாம் எப்படி திருத்துறதுன்னு அந்த கொஸ்டின் மார்க்ல தான் இருந்தா. ஞானது இப்ப நம்ம இதுலயும் பாக்குறோம் இல்லையா, நன்னா போயிட்டு இருந்ததுன்னா இதோட இஃபெக்ட் எப்போ தெரியும்னா ஒரு 15 வருஷத்துக்கு அப்புறம் 20 வருஷத்துக்கு அப்புறம் அடுத்த ஜெனரேஷன் வில் ஹேவ் த ஃப்ரூட்ஸ். ஏன்னா அமெரிக்கன் கவர்மெண்ட் வாஸ் வெரி மச் வரிட். இப்படி குடிச்சு அழிஞ்சு போறதே எல்லாம் ட்ரக் அடிக்ட்ஸா இருக்காங்களே, இப்படி கூட்டமா இருக்கு, இது எப்படி நம்ம மாத்துறதுன்னு அவளும் ஒரு பெரிய பர்ப்ளெக்ஸா இருந்தா. So when he says like that, when he said like that, they took it in right spirit. Correct தான். இவர் மாத்த வந்திருக்காரு. அந்த மாதிரி தான் இருந்தோம். நம்ம வந்து மோசமா தான் இருந்தோம். அதை அக்செப்ட் பண்றதுல என்ன? That is they took it positively. இல்ல மாதாஜி, they took it positively. They were in very bad shape. ரொம்பவே மோசமா இருந்தா. அது இவர் போயிட்டு அந்த டைம்ல போயிட்டு அதை டேப் பண்ணிருக்கலன்னா அமெரிக்கால இன்னைக்கு ஜேஜேன்னு இன்னைக்குமே அது ஜேஜே தான். எல்லாம் இப்போ கம்மியா போறது, அது வேற விஷயம். பட் அந்த இது எல்லாமே போயிருக்கும். இந்த ஹிப்பி கூட்டம் வந்ததுனால எல்லாமே மோசமா போயிருக்கும். So that was taken in a right spirit. And that was fact also. They understood. Okay, ma, thank you. Hare Krishna. இப்ப நம்ம வந்து இது பிராணத்தை எல்லாம் படிச்சுட்டோம். We are in 17th chapter. அதுல நம்ம எங்க இருந்தோம் பார்த்தோம். கோவரி. கோவரியில வந்து யாரோ மனுஷன் இருப்பானா அங்க அந்த கார்பெண்டர் குடி எலக்ட்ரிஷியன், அங்க இருக்கிற எலக்ட்ரிஷியன் என்னது, நீ கோவரிக்கு போறியா, அது மகா மோசமான இடம் அப்படின்னு. அந்த இடத்துல எப்படியே ஒரு அந்த பில்டிங்குள்ள நுழையணும்னா எல்லாம் கீழே படுத்துட்டு இருப்பா, அந்த என்ட்ரன்ஸ்லயும் படுத்துட்டு இருப்பா, எல்லாம் அந்த அர்ச்சின்ஸ் இந்த தெருவுல படுத்துப்பாளே அவள் தான் அதிகம் அங்க.
என்ன இருந்தது? எங்க இருந்தோம் நம்ம? We speaking with the emissary of Lord Krishna beyond time and space. இது முடிச்சோம். He knew what he wanted to do. இதுதான் அவருக்கு தெரியும், என்ன பண்ணணும்னு தெரியும். He knew, யாரே பிரபுபாதர் தெரியும், என்ன பண்ணணும்னு தெரியும். And was single handedly carrying on. வேற மனுஷாவோட தயவு, ஒரு ஹெல்ப் இல்லை, ஒண்ணும் இல்லை. இந்தியாவில எழுதி பாக்குறாரு, அவளுக்கும் ஒன்னும் ஒரு ப்ரூவே கிடைக்க மாட்டேங்குது. எல்லாம் கேட்டதுக்கெல்லாம் எஸ் சொல்றதுக்கெல்லாம் we are not so lucky இல்லையா? So government is not helping, people are not ready to help. எல்லாம் இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? இப்ப நீங்க அர்ச்சனா மாதா சொன்னவங்கதான் அமெரிக்கான்காரர்களுக்குலாம் கோபம் வரலன்னு கேட்கிற போல இதெல்லாம் நடக்கக்கூடிய காரியமா? இது என்ன நினைச்சுன்னு போறா, நம்ம அதுல இன்வால்வ் ஆக வேண்டாம்னு சொல்லிதான் எல்லாரும் பேக்கிங் ஆஃப். nobody was helping him and single-handedly carrying it out. It is not one man's job. full entire nation full யூனிவர்சிட்டி அந்த மாதிரி மக்களை எல்லாம் திருத்திருக்காருன்னா இட் இஸ் நாட் ஒரு மனிதனால பண்ண முடியாது. கடவுளோட அம்சம் இருந்ததுனாக்க பண்ணுவார். So it is not one man's job, he had said, but he went on doing all he could, depending on Krishna. நான் பகவான் எதான் சொல்லணுமா, all is in your court. நான் அவர் பேர்ல பாரத்தை போட்டு நான் பண்ணிட்டு இருக்கேன். எனக்கு தெரியும் நான் பண்றது நல்லது, என்னோட ஆச்சாரியர்கள் சொல்லியிருக்கான்னு சொல்லிட்டு நான் பண்றேன். அண்ட் இது என்னமாவது முடியணும்னு சொல்லிட்டு அது பகவான் வந்து டிசைட் பண்ணிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு he was depending on Krishna for the result. He was not depending, he was not taking it on him. So David was beginning to help. Initially he was helping and more people were coming by to visit him. நிறைய பேர் அந்த இதுல இருந்து ஹோட்டல் அவங்க இருந்தாங்க இல்லையா, அதுல இருந்து பரிச்சயமாயி ஒரு ஸ்நேகிதம் பண்ணி ஒருத்தர் வேர்ட் ஆஃப் மவுத்ல சொல்லி எல்லாரும் வர ஆரம்பிச்சாங்க. நான் இதுல போடலையோ, ஸ்லைட் ஷோ போடல, ஷேர் பண்ணிருக்கேன் இல்லையா, சிலப்பா அப்படின்னு போயிடும். Okay, he was talking to a crowd who are deeply set in their hip life. இது படிச்சோமோ இல்ல, படிக்கலாம் நினைக்கிறேன். ஹிப்பி லைஃப்ல தான் இருந்தாங்க. ஹிப்பி லைஃப்னா என்னது, ட்ரக் அடிக்ட்ஸ் தான், டோட்டலி ட்ரக். அதுதான் வந்து ஆனந்தம் கொடுக்கறது. அப்படியே என்ன ட்ரக்னா என்னது, ஸ்மோக்கா இல்ல மூக்குல இருக்கிற என்ன தெரியாது, வாட் எவர். நம்ம அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணா எக்ஸ்பிளைன் பண்ணலாம். Okay, so அது வந்து அவங்க அந்த crowdல இருந்திருக்காங்க. After hearing his lecture, they will stay up all night with all இதுவும் படிச்சேன்னு நினைக்கிறேன், with their instrument, their women, their drugs, their interracial bohemian scene. எல்லாம் நடக்கிறதெல்லாம் என்னெல்லாம் கூத்து பண்றாங்களோ எல்லாம் பண்றாங்க ராத்திரி முழுக்க. ஆனா காலையில் நேரத்தை வந்து பிரபுஜிக்கு முன்னாடி வந்து உட்கார்றாங்க. சரி பரவாயில்ல, அதை முடியும் அவர் வந்து டாலரேட் பண்ணுங்க. அட்லீஸ்ட் இந்த நேரமாவது உங்களுக்கு வந்து உட்கார தோன்றதே அப்படின்னு. அவளுக்கு என்ன இழுத்துதுன்னா மியூசிக். அது படிச்சோம்ல, படிக்கலாம். And yet somehow they are drawn to Swamiji. Somehow ஏதோ ஒரு அட்ராக்ஷன் சுவாமிஜிக்கு போகணும், காலையில இருந்து அவருடைய லெக்சர் கேட்கணும்னு சொல்லி பண்ணிருந்தாங்க. He's got the good vibration of கீர்த்தனம். அவர் வந்து ஹரே கிருஷ்ண நாமத்தையே ஒரு நல்ல ஒரு இதுல பாடி பாடி அவரோட மனசை வந்து ஈர்த்து விட்டார். இப்ப நம்மளே சொல்றோம் இல்லையா, ஒரு கீர்த்தனம் எல்லாம் பாடினா ஒரு இது பண்ண என்ன ரம்யமா இருக்கு மனசுக்கு. ஒரு என்ன இதுதான் சோலுக்கு நம்ம எல்லாருமே பகவானோட இதுக்கு கேட்கறதுக்கும் பாடுறதுக்கும் தான் ஆசைப்படுறோம். ஆனா தெரியாம இங்கேயே மாட்டின்னு முடிச்சுட்டு இருக்கோம். நல்லா கோயில் போயிட்டு வந்தா யூ ஃபீல் பெட்டர். ஒரு இந்த மாதிரி கிளாஸ் அட்டன் பண்ணா நமக்கு ஒரு நல்ல ஒரு ஃபீல் வருது. இந்த சோல் பாண்ட் அதுதான் அவருக்கு சோலுக்கு தீனி. ஆனா நம்ம வந்து பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால அந்த காரியம் இந்த காரியம் அப்படின்னு இப்படிங்கல உட்காந்து. Anyway, so he's got the good vibration of Kirtana and they wanted to help him out. So Prabhupada was saying to them, that's all right. Even if you cannot do even if you can do a little, உங்களால எல்லாம் ரொம்பலாம் பண்ண முடியாது, ஏதோ கொஞ்சமா பண்ணாலும் பரவாயில்ல, it will be good for you. ஏன்னா பகவானுக்கு வேண்டி நம்ம ஏதோ கொஞ்சம் பண்ணாலும் ஏன்னா பகவத்கீதையில கொடுத்துருக்கேன். ஸோ ஈவன் கொஞ்சம் அவருக்கு வேண்டி நம்ம அவர் சொல்றதை நம்ம கேட்டு பண்ணினோம்னாலும் அதோட ரிசல்ட் இஸ் ஆல்சோ கிரேட் தான். We are all pure spirit souls, but you have forgotten. நம்ம இந்த பௌதிக உலகத்துல இருக்கிறதுனால மறந்து, அதே தான் அவர் பகவத்கீதையோட லெக்சர் தான் கொடுக்குறாரு. But you have forgotten. You have fallen into the cycle of birth and death. மறந்து போனதுனால திரும்பி இங்கே பிறந்த இடம் பண்ணிட்டு இருக்கும். Whatever you can do towards reviving your original consciousness is good for you. அதனால நம்ம ஆக்சுவல் நம்மளோட என்ன நேச்சர் is to serve the Lord. அதை மாத்திரம் நம்ம மறக்காம பண்ணிட்டு இருந்தா எவ்வளவு முடியுமோ அவ்வளவு பண்ணா there is no loss. The Swami's main stress is on what he calls dovetailing your consciousness with the supreme consciousness. அவர் எப்போ சொல்றாரு, நீங்க வந்து எப்போ ஒரு என்னது கான்சியஸ் என்னது நம்ம வந்து ஒரு உணர்ச்சியோட உட்கார்ந்து பகவானை உணர்ந்துட்டு அந்த ஸ்டேட்ல இருங்க. ஏதோ ஒரு நம்ம பௌதிக உலகத்தை அந்த ஒரு என்ஜாய்மெண்ட் நினைச்சுட்டு அப்படி இல்லாம நம்ம வந்து பகவானை நினைத்துட்டு இருக்கணும். இப்போ என்ன பண்ணினாலும் பகவானை நினைத்து பண்ணணும், அந்த மாதிரி இருந்தது சொல்றாரு அவர். Krishna is the supreme consciousness and Arjuna is the representative of individual consciousness. மெயினா பகவான் தான் மெயின். இது நம்ம எல்லாம் வந்து இண்டிவிஜுவல் பார்ட் பை பார்ட் அண்ட் பார்சல் ஆஃப் த மெயின் லார்ட். ஸோ நம்ம எல்லாம் வந்து இண்டிவிஜுவல் கான்சியஸ்னஸ்.
is as Arjuna, as a representative individual consciousness, is asked to act intelligently in collaboration with the supreme consciousness. அப்ப நம்மளோட என்னது மெயின் இது என்னன்னாக்க we're all the அணு மாதிரி தான். அப்ப நம்ம என்ன காரியம் பண்ணாலும் பகவான் என்ன சொல்றாரோ அது போல கேட்டுப்பாங்க. அதனால தான் ஸ்கிரிப்சர்ஸ் எல்லாம் படிக்கிறோம். சோ அது போல நம்ம பண்ணும்போது பகவான் becomes happy and our path will be on the right path. Then he will be free from the bondage of birth and death. Sorry, birth, death, old age and disease. அந்த மாதிரி நம்ம கேட்டு நடந்தோம்னா தான் இந்த சக்கரவியூ இருக்கே, திரும்பி திரும்பி பிறப்பி புனரப்பி ஜனனம் புனரப்பி மரணத்திலேருந்து நம்ம விடுதலை ஆகணும்னா நம்ம எல்லாம் வந்து யாரோ நம்ம கையை பிடிச்சு இப்ப நம்ம எல்லாம் இனிஷியேஷன் கிளாஸ்ல தான் இருக்கோம். ஆல் வெயிட்டிங் எப்ப அவருக்கு ஒரு நல்ல குணமாயி நமக்கு எல்லாம் இப்போ தீட்சை கிடைச்சு நமக்கு இன்னொரு படி மேல ஏற்றி கொடுக்க போறாரு அவர். சோ அதுக்குதான் we are looking forward to it. So இதெல்லாம் அந்த ஒரு படி மேலே ஓகே. அப்புறம் பிரபுபாதா had a mission and Karl's law didn't seem to be the right base for it. அவருக்கு ஒரு கோயில் கட்டணும், அமெரிக்கால போயிட்டு இடமே இல்லை, சாப்பாடு கஷ்டம், ரெண்ட் கொடுக்கறதுக்கு அவ்வளவு காஸ்ட்லி ரெண்ட், புக்கை வித்தாதான் காசே கிடைக்கும், அதை தான் ரெண்டே கொடுக்கணும், அவரோட எக்ஸ்பென்ஸ் அதில் தான் ஓடுறது. இருந்தாலும் அவருக்கு என்ன எண்ணம், நான் இந்த யூஎஸ்ல ஒரு கோயில் கட்டப்படுறேன். எவ்வளவு பேருக்கு அந்த தைரியம் வரும்? திங்க் கூட பண்ண மாட்டோம், அந்த தைரியமா திங்க் கூட இப்ப நமக்கு அந்த லெவலுக்கு திங்கிங் கூட போகாது. அவர் ஆனா மிஷனாவே எடுத்துட்டு அதுதான் கோல், ஐ ஹேவ் டு டூ இட். அண்ட் கால்ஸ் லாஃப்ட் அது வந்து அங்கேயே நான் உட்காந்துருக்கேன்னா என்னால முடியாது, ஐ ஹேவ் டு கம் அவுட் ஆஃப் இட். அண்ட் எனக்கு வந்து இந்த மிஷன் திருப்தி என்னது பூர்த்தி ஆகணும். Karl's law didn't seem to be the right place for it. Prabhupada's friends all agree. Correct, நீங்க சொல்றது கரெக்ட் தான், இங்க உட்காந்துட்டு தான் முடியாது. உங்களோட இந்த மிஷன் பூர்த்தி ஆனாக்க you have to come out of it. You should move more into the center of things. The Bowery and Chinatown were too far out of the way. அந்த இடத்துல உட்காந்து யார் கொஞ்சம் பேருக்கு தெரியும், இன்னும் நிறைய பேர் தெரியும்னா இந்த புக்ல உட்காந்து முடியாது. They would find him a new place, forced by condition. He accepted as Krishna's mercy. சரி இதுவும் நடக்கட்டுமா, எல்லாரும் சொல்றா, எனக்கும் அது தோன்றது, ஓகே வில் கோ அஹெட். இதுதான் கிருஷ்ணாவோட வழி காட்டுறாரு, கிருஷ்ணாவோட தயவு இதுதான் இருக்கு அப்படின்னா நம்ம அதை ஏற்று நடக்கலாம் அப்படின்னு. பிரபுபாதா sat patiently, trying not to disturb anyone, yet speaking about Krishna consciousness day and night. எஸ் ஓகே, நீங்க சொல்றதும் கரெக்ட் தான், பார்க்கலாம் எப்படி கிருஷ்ணா வழிபடுறான்னு சொல்லிட்டு டே அண்ட் நைட் கிருஷ்ணாவை பத்தி திங்க் பண்ணி அதே பஜனை என்ன, அதே லெக்சர் என்ன, எழுதுறது என்ன, அதையே பண்ணிட்டு இருந்தார். Karl assured him that with half a dozen people searching, it wouldn't take long to find a new place. நாங்களா half a dozen people இருப்போம், 5-6 பேர் இருப்போம், 6-7 பேர், நாங்க ஏதாவது பண்ணிடுவோம், டோன்ட் வரி. நிறைய ஒரு எப்படியாவது புது இடத்தை கண்டுபிடிச்சு and they will all chip in together. என்ன கொஞ்சம் நாங்க ஏதாவது எங்களால் முடிஞ்சதெல்லாம் போட்டு உங்களோட ரெண்ட் எல்லாம் பே பண்ண வச்சுடுவோம். அட்லீஸ்ட் ஃப்ரம் அவர் சைட் we will help அப்படின்னு. Help him with the rent. Mike felt obligated. He was good at getting things done. மைக்குன்றவர் என்ன, அவர் பேசினா ஒரு இதோட பேசுவார். இந்த எதிர்க்க இருக்கிறவங்க வந்து ஓ அப்படியா சரின்னு சொல்ற அளவுக்கு வந்து அந்த ஒரு இது இருந்தது அவருக்கு, என்னது ஒரு பவர் இருந்தது. Mike felt obligated. He was good at getting things done and he wanted to do this for Swami. அதான் அது நேற்றுக்கு அது வரைக்கும் தான் படிச்சோம் நினைக்கிறேன் வெள்ளிக்கிழமை. We shall not suffer a pinch if we dovetail our desires with the Supreme Lord. நம்ம பகவானை நினைத்துன்னு நம்ம இதெல்லாம் பண்ணும்போதுன்னா நமக்கு வந்து ஒரு நாளும் வருத்தம் வராது, ஒரு நாள் நம்ம வந்து தோல்வி அடைய மாட்டோம். We simply have to learn the art. எப்படி பண்ணணும்னு மாத்திரம் அந்த இது டெக்னிக் கண்டுபிடிக்கணும். How to dovetail, how to concentrate totally on பகவானோட கான்சியஸ்னஸ் எப்படி இருக்கணும், அந்த ஒரு நேக்கு நமக்கு தெரிஞ்சு போயிடுத்துனாக்கா நம்மளால ஜெயிக்க முடியும். Nothing has to be changed. The fighting man did not change into an artist or musician. If you are fighting man, you remain a fighting man. If you are a musician, you remain a musician. நான் வந்து மியூசிஷியனா இப்போ இவர் என்னது, ஓ நான் இந்த மாதிரி இருக்கேன் அதனாலதான் என்னால ஜெயிக்க முடியல, சரி அப்ப நான் வேணா ஒரு மியூசிக் வேணா பண்ணி பார்க்கட்டுமா, நான் வேணா பாட்டு பாடி பார்க்கட்டுமா, இல்ல ஒரு டான்ஸ் ஆடி காட்டட்டுமா, நான் அப்படி வேணா என்னோட தொழிலை மாத்தி. ஏன்னா பகவத்கீதாலே சொல்லியிருக்கோம், உங்களோட என்ன தொழிலோ அதை நீங்க பண்ணுங்க, அது இம்பர்ஃபெக்டா இல்லைனாலும் அதையே பண்ணுங்க, ஒரு நாளைக்கு பர்ஃபெக்ட் ஆகும், இல்லைனாலும் அது போரும். இன்னொருத்தாரோட ப்ரொஃபஷனை நம்ம எடுத்து பண்ண வேண்டாம், அதுல நம்ம ஜெயிச்சு காட்டணும்னு அவசியம் கிடையாது அப்படின்னு. சோ நீங்க வந்து இப்போ இவர் ஃபைட்டிங் தான், இவர் வந்து தடுமாறி மேல போக பாக்குறேன், நான் இதே பண்ணிட்டு இருக்கேன், ஆனா ஒரு நாளைக்கு எனக்கு ஜெயம் கிடைக்கும் அப்படின்னு. whatever you are, you remain, but dovetail. நல்லா அதுலயே நம்ம முங்கி அதுலயே நம்ம வந்து தீர்மானத்தோட நம்ம அதையே பண்ணிட்டு இருந்தா கண்டிப்பா ஒரு நாள் ஜெயிச்சு காட்டும். If by my eating the Lord is satisfied, then what? That is my perfection. நான் எது பண்ணினா பகவான் வந்து சந்தோஷம், அது பகவானுக்கு சந்தோஷம் கொடுக்கறதோ அதுதான் பர்ஃபெக்ஷன். நான் பகவானுக்கு ஆஃபர் பண்றேன், அதை தான் நான் சாப்பிடுறேன். என்ன ஆஃபர் பண்றேன், டெய்லி ஒரு தால் ரோட்டி, அவர் அதானே பண்ணியிருந்தார், தால் ரோட்டி சப்பாத்தி இதுதான் பண்றேன். அது நான் பகவானுக்கு திருப்தி பண்றதுக்கு வேண்டி நான் ஆஃபர் பண்றேன், அதை நான் சாப்பிடுறேன்.
பகவான் அதுல திருப்தி படுறாரா, இனஃப். நான் அதுக்கு வேண்டி நான் வேற எக்ஸ்ட்ரா எஃபர்ட் போட்டு ரொம்ப எக்ஸாட்டிக்கா எல்லாம் ஃபுட்டு சமைச்சேன். அப்புறம் இது ஃபுட்டோட ஐட்டம் சொல்றேன். அது போல எது வந்து பகவானுக்கு திருப்தி கொடுக்குமோ, இப்ப நம்ம வந்து 16 ரவுண்ட் பண்றோம், அதுதான் என்னால முடியாது. ஹோல் டே பார்த்தா 16 தான் ஒண்ணு முடியாது. அந்த 16 ரவுண்டு நல்ல மனசிருத்தி பண்ணோம்னா பகவான் வில் பி ஹாப்பி. போறோம். நான் டெய்லியே 108 பண்றேன், டெய்லி 54 பண்றேன், அவசியம் இல்லை. நம்ம எவ்வளவு பண்றோமோ யாருக்கு ஆட்டுறதுக்கு இல்லையே. நம்ம பண்றது அவருக்கு தெரியும். அவர் ஈ ஷுட் பி ஹாப்பி. அதே போல எனிதிங், கோயில் போறதா இருக்கட்டும், காலையில ஏந்துக்கிறதா இருக்கட்டும். மாதாஜி சொல்லியிருக்காங்க இந்த மாசம் எல்லாரும் ஏந்துக்கணும், அந்த என்னோட ரெக்கார்ட்ல பேர் வரணும். என் பேர் போட்டீங்க இல்லையா, நான் ஏந்துருக்கேன். அது அவங்க போட்டா சரி, போடலன்னா சரி, நம்ம ஏந்திருக்கணும். தட் இஸ் அவர் வி ஹவ் டேக்கன் இட் ஆன் அஸ். நம்ம இம்ப்ரூவ் ஆகி போயிட்டு இருக்கோம். நான் காத்தாலே எழுந்திருப்பேன், நான் காத்தாலே முடிச்சுடுவேன் என்னுடைய ஜபம், அப்படி சம்திங் ரிலேட்டட். அந்த மாதிரி நம்ம வந்து பண்றதை ஒழுங்கா பண்ணிட்டு இருக்கணும். ஓவர்டைல் இன் இட் அப்படின்னா அதுலயே முங்கி போய் அதுதான் எனக்கு ஜெயம் கிடைக்கும் அப்படிங்கிறது அந்த பாதையில இருக்கணும். That is my perfection. If by my fighting the Lord is satisfied, then that is my perfection. இந்த மாதிரி தடுமாறி ஏன்னு ஒரு இடமா மாறி போறது, அதுதான் வந்து பகவானுக்கு திருப்தினா நடக்கட்டும். அதுதான் என்னுடைய பெர்ஃபெக்ஷன். ஏன்னா பகவானுக்கு அதுதான் பிடிச்சிருக்காங்க. அதனால இப்படி அல்ல என்ன சொல்லுவாரு, அந்த மாதிரி வந்து ஒரு இடமா மாறி போறாரு. So we have to stop creating our own plans. மெயினா என்னன்னா, நம்ம ஒரு பிளான் பண்ணி அது நடக்கலைன்னா பகவான் கண்ணில்லை காதில்லை மூக்கில்லை சொல்றேன். அதெல்லாம் விட்டுட்டு பண்றது 100%. குழந்தைகளுக்கு இப்போ அதான் சொல்லுங்க. ஏன்னா அவள மார்க் ஓரியன்டட் சப்ஜெக்ட் தானே படிப்பா இல்லையா, எல்லாமே மார்க் ஓரியன்டட். அந்த மாதிரி இருக்காதீங்க. நல்லா 100% யூ புட் யுவர் எஃபர்ட்ஸ். எவ்வளவு மார்க் வரும், எவ்வளவு கிரேட் வரும், எங்க அட்மிஷன் கிடைக்கும், அப்புறம் நீ எந்த லைன் பிரான்ச் ஆகுமே ஆஃப்டர் SSC 12th அப்புறம், அதெல்லாம் யூ டோன்ட் பாதர். அது வந்து அவர் டிசைட் பண்றாரு. You may think you want to become a doctor, but அவர் சொல்ற இல்ல டாக்டர்லாம் நீ இன்னும் போய் உன் கையால யாரோ கொன்னு அப்புறம் நீ ஜெயில இருப்ப, லைஃப் எல்லாம் ஜெயிலே முடியும். நீ you're not born to be a doctor. நீ வந்து வக்கீல் இல்ல ஒரு இன்ஜினியர் அப்படின்னு அவர் எழுதி வச்சிருப்பார். அதுதான் நடக்கும். அப்படி இல்ல குழந்தை சொன்னா எல்லாம் போயிட்டு குழந்தைகளுக்கு எல்லாம் ஒரு பச்சை களிமண் மாதிரி தானே இல்லையா, வாழலாம். என்ன சொல்றோமோ கரெக்டா கேட்டுப்பாங்க. ஈஸியா வந்து அவர் மோல்ட் பண்ண உள்ளி என்ன வர வைக்க முடியாது, கஷ்டம். ஏன்னா அவருக்கு கிளாஸ், அதுக்கப்புறம் வேற என்ன, இப்பதான் சம்மர் கேம்ப், ஸ்கூல்ல இருந்தே சம்மர் கேம்ப் வச்சு விடுறான். அது பார்த்தாலும் 6 மணிக்கே போயிடும். அப்புறம் என்னது கராட்டே கிளாஸ், 6 மணிக்கு கராட்டே கிளாஸ். இதுதான் வேண்டாம். நான் எஸ் யூ ஹேவ் டு டேக் கராட்டே. ஏன்னா வெளியில போகும்போது யாரோ அட்டாக் பண்ண இல்ல எனக்கு பகவத்கீதா தான் தெரியும் உட்காந்துன்னா பழைக்க முடியாது. கராட்டே படி. எங்க தண்ணி வந்து கொடுத்து தண்ணியில முங்கிட்டோம், எஸ் ஸ்விம்மிங் படி, எல்லாம் படிக்கணும். லைஃப் சேவிங் ஆர்ட் இது எல்லாமே நம்ம வந்து படிச்சுதான் ஆகணும் அப்படின்னு சொல்லிட்டு அதையும் கோக்ஸ் பண்ணுவேன். ஆனா எப்பெல்லாம் முடியாதோ வாங்க கிளாஸுக்குன்னு சொல்றேன். இப்போ எனிவே, so we have to stop creating our own plans and thoughts and take the perfect plans from the Supreme Lord. பகவான் வழி விடுறாரு, என்னவோ வழி விட்டு இருப்பார். அதை நம்ம கவனமா பார்த்துட்டு இருந்தா, ஓ நான் இதை ட்ரை பண்றேன் ஒன்னும் முடிய மாட்டேங்கிறது, அவர் ஏதோ பாதையில எனக்கு கொண்டு போயிட்டு இருக்காரு, சரி போகட்டும். அது வந்து நம்ம அதை அக்செப்ட் பண்ணணும் and execute them. அதை வந்து நிறைவேற்றி காட்டணும். That will become the perfection of our life. Prabhupada like to take a daily morning walk over. Despite the bad neighborhood where Prabhupada lived and worked, he was rarely disturbed. அவர் வந்து நெய்பர்ஹுட்லாம் அதான் அர்ச்சின்ஸும் அந்த உத்வாலம் தான் இருந்திருக்காரு. இருந்தாலும் அவர் டெய்லி கீழே இறங்குவர், அந்த இதுல நடப்பார், திரும்பி வருவார். He is not bothered about the surrounding. Didn't disturb him at all. Often he would find several Bowery bums asleep. பம்ஸ்னே போட்டுட்டார். எல்லாம் வந்து படுத்துட்டு இருக்குங்க. இதெல்லாம் யார் இந்த அர்ச்சின்ஸ் என்னது பிச்சைக்காரன், வீடு இல்லாதவா, நம்ம பிச்சைக்காரா சொல்லுங்க, வீடு இல்லாதவா. So he would often find several Bowery bums asleep or unconscious at his door. வாசல்லே படுத்துட்டு இருப்பா. அவளை தாண்டி தான் உள்ளே வரணும், அவள் வெளியில போனோம்னா அவளை தாண்டி தான் வெளியில போகணும், வேற வழியே கிடையாது. And he would have to step over them. Sometimes a drunk, simply out of his inability to maneuver, would bump into him. அதான் அப்படி குடி போதையில அப்படியே வந்து இடிப்பணும் Prabhupada. Or a derelict would mutter something unintelligible or laugh at him. தன்னோட போதை இதுல இருக்கும்போது அவரை பார்த்து என்னத்தையோ சொல்றது, சிரிக்கிறது, எனக்கோ வையறது, இந்த மாதிரி ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க. அன்இன்டெலிஜென்ட்டா அவெல்லாம் பேசுவான். அதெல்லாம் தாங்கிட்டு இருக்காரு. The more sober ones would stand and gesture courteously, usher the Swami into or out of his door at 94 Bowery. The more sober ones would stand and gesture courteously. கொஞ்சம் ஒரு மாதிரி நல்ல சாபர்னா என்னது, மயக்கம் எல்லாம் இல்லாம நல்ல ஒரு இதுல இருக்கிறவங்க தெரிஞ்சது, இதுதான் சுவாமி அப்படிங்கிறவங்க இப்படி நமஸ்காரம் பண்ணி அவங்களுக்கு வழிபட்டு அந்த மாதிரி பண்றாங்க. courteously ushering Swamiji into or out of his door. வெளியில கொடுத்து வாங்க அப்படின்னு வெளியில போறதுக்கு கொஞ்சம் ரொம்ப மயக்கம்ல இல்லாதவங்க அந்த மாதிரி பண்றாங்க. He would pass among them, acknowledging their good manners.
தேங்க்ஸ்ங்கிறப்பல ஏதோ ஒரு பாவனை பண்ணிட்டு போவார். ஜூன் இஷ்யூ ஆஃப் த வில்லேஜ் வாய்ஸ், இந்த ஆர்டிகல் ரெட். வில்லேஜ் வாய்ஸ் ஒரு மேகசின் இருந்தது, அதுல ஜூன் இஷ்யூல என்ன போட்டிருக்குது? The meeting of the mystical West and practical East comes alive in a curious contrast between Bhaktivedanta Swami and his American disciples. The meeting of the mystical West and mystical West, இதுதான் mystical வெஸ்டர்ன் கண்ட்ரிஸ் தான் இது எல்லாமே. இவாரோடும் ஈஸ்ட், நம்ம பிராக்டிக்கல் ஈஸ்ட், நம்ம எல்லாம் ஈஸ்ட் கரா, அவங்க எல்லாம் வெஸ்ட். comes alive in a curious contrast. என்ன கான்ட்ராஸ்ட் தான். இவங்க ஒரே பணக்கார கூட்டம், ஆனா இந்த சின்ஸ் இருப்பா. நம்ம எல்லாம் ஆன்மீகம் பகவான் அப்படின்னு நினைச்சு நம்ம இருப்போம், நம்ம கிட்ட பணம் கிடையாது. ஆனா வந்து என்னது இமான்தார் நினைச்சுருவாரு, ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா நம்ம வந்து எல்லாம் ரெடி பண்ணுவோம். அப்படி வந்து ரெண்டும் சேர்ந்து நம்ம ஒரு என்னது கிரியேட் பண்ண பாக்குறோம், ஒரு பக்தி கான்சியஸ. ஸோ எப்படி இது நடக்கிறது பார்க்கலாம். அலைவ் இந்த கியூரியஸ் கான்ட்ராஸ்ட் பிட்வீன் பக்தி வேதாந்த சுவாமி அண்ட் இஸ் அமெரிக்கன் டிசைபிள்ஸ். அமெரிக்கன் டிசைபிள்ல பணம் நிறைய கொட்டி கிடக்கு, ஆனா எப்படி யூஸ் பண்ணணும் தெரியாம குடிச்சு பெட்டு குட்டிச்சவரா போவாங்க. லைக் இஸ் டீச்சிங் த சுவாமி இஸ் சென்சிபிள் அண்ட் டைரக்ட். அவர் நேரே என்ன உண்டோ அது டைரக்டா சொல்லுவார். சுத்தி வளைச்சு ஆமாமா நீங்க நல்லவங்க தான் அப்படின்னு எல்லாம் இருக்க மாட்டார். கெட்டவானா இப்ப இன்னைக்கு மாதா சொன்னாங்க, கெட்டவாதான். His main teaching is that mankind may come closer to God by reciting his holy name. நீங்களாம் பகவான் கிட்ட போனோம்னாக்கா அவருடைய நாமத்தை ஜபம் பண்ணினாதான் போக முடியும்னு அவர் வந்து ப்ரீச் பண்ணியிருந்தார். Swami wishes to find in America, the Swami wishes to find in America an international society of Krishna consciousness, which will be open for anyone, including women. If there is any place on earth with money to build a temple, it is here. பணம் இருக்கு இங்க, என்ன இல்லை நம்ம கிட்ட, என்ன இல்லை, பணம் தான் இல்லை. ஆனா இந்த ஊர்ல அமெரிக்கால பணம் இருக்கு, ஆனா யாருக்கு என்ன பண்ணணும், எப்படி அதை ஒரு ஃபார்ம் பண்ணி ஒரு அப்ப இவர் வந்து பிளான் பண்ணிட்டார். இங்க வந்து இஸ்கான் கிரியேட் பண்ணி இங்க பக்தர்களை எல்லாம் வந்து மனுஷா, விமனா இருக்கட்டும் மென்னா இருக்கட்டும் எல்லாரும் வந்து கூடி ஒரு கான்சியஸ் கிருஷ்ணா கான்சியஸை கிரியேட் பண்றதுக்கு பணமுள்ள ஒரு இடம் இருக்கு. பணத்துக்கு பஞ்சமே கிடையாது இங்க, அது இந்த ஊர்லதான் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தீர்மானம் பண்ணார். Prabhupada had hope for what the war. பிரபுஜி வந்துட்டானா நீங்க சொல்லுங்கன்னா பேசிக்கலாம். இப்ப நாளைக்கு நம்ம எடுத்துக்கோம். 4 ஸ்லைடு இருக்குன்னு நினைக்கிறேன். Prabhupada had hope for what the Voice article had referred to as his American church. There was life in his lectures and kirtanas, and at least he was acquiring a small regular following. But from India there was no hope. another Prabhupada, the Voice article and the magazine American church to has his American church and the மக்கள் எல்லாம் வந்து அமெரிக்கன் சர்ச் பீப்புள் எல்லாம் சர்ச் எல்லாம் கிறிஸ்டியன்ஸ் தான். அவெல்லாம் அங்க அட்டென்ட் பண்றவங்க எல்லாமே அவங்க கிட்ட இருந்து இருக்கிற நல்ல ஹோப்பு கூடி நம்ம இந்தியன் பீப்புள்கிட்ட இருந்து அவருக்கு வந்து ஹோப் இருக்கலையாம். இவர் வந்து லெக்சர் பண்றவங்க கீர்த்தனால இருந்து அதுல இருந்து அவ கொஞ்சம் திருந்தறதுக்கு ரெடியா இருக்காங்க. ஸ்மால் ரெகுலர் ஃபாலோயிங், நிறைய பேர் வர ஆரம்பிச்சிருக்காங்க. நிறைய பேர் ஏதோ பணம் புக்கு விற்பனையாருது, அப்படி எப்படி அவளை வந்து நான் ஈஸியா வந்து டேக்கிள் பண்ணி நான் பண்ண முடிஞ்சது. பட் ஃப்ரம் இந்தியா there was no hope. He had continued corresponding with Sumati Morarji, his god brothers. எல்லாத்தையும் எழுதி பாக்குறாரு. சுமதி மொரார்ஜிட்ட எழுதுற, எனக்கு ஏதாவது ஹெல்ப் பண்ணுங்க, நான் இங்க இது பண்ணணும்னு நினைக்கிறேன் அப்படின்னு. எல்லாம் முடியற காரியமா, அங்க போயிட்டு அமெரிக்கால போயிட்டு சேஞ்ச் பண்றேன்னா அதெல்லாம் முடியற காரியமா, விடுங்க அப்படின்னு எல்லாம் நெகட்டிவ் தான். And the Indian central government எல்லாத்தையும் எழுதுறாரு. But the replies had not been very encouraging. அவள்கிட்ட இருந்து ஒரு என்னது, ஓகே நோ ப்ராப்ளம், ஐ வில் ட்ரை மை பெஸ்ட் டு ஹெல்ப் யூ அப்படின்னாவது ஒரு கடிதமாவது வரணும் இல்லையா? ஒண்ணுமே இல்லை. He was not getting any encouragement at all. Prabhupada gave his roommate David Allen the most personal attention and training. அவருக்கெல்லாம் ட்ரெயின் பண்ணி he felt he was giving David a special chance to become America's first genuine Vaishnava. அவருக்கு ஒரு ஆளானாலும் சரி, அவரை நல்லா ட்ரெயின் பண்ணி எப்படியெல்லாம் இது என்னது குக்கிங் பண்ணோம், பகவான் எப்படி ஆஃபர் பண்ணோம், எப்படி நைவேத்தியம் காட்டணும், எப்படி எல்லாம் பஜன் பண்ணோம், எல்லாமே அவருக்கு வந்து கொஞ்சம் ஃபுல் அட்டென்ஷன் கொடுத்து, ஏன்னா he was very close, he had become very close to Prabhuji. So அவரை வந்து அட்லீஸ்ட் அவரையாவது ஒரு ஆளையாவது அமெரிக்கால ஃபர்ஸ்ட் ஜென்யூன் வைஷ்ணவா அவரை போய் ஆக்கி தீர்க்கணும் அப்படின்னு. பட் ஒன் டே ஆன் a dose of LSD என்ன எடுத்துப்பாங்க, LSDனா என்னது, அது ஒரு ட்ரக். Even completely crazy, and Swamiji had to deal with a crazy man. இந்த போதை பொருள் எடுத்துட்டு லெஃப்ட் ரைட் பிரபுஜிய சுவாமிஜிய கத்தி எல்லாம் பண்ணி அவர் வெளியிலேயே துரத்திட்டார். யாரு? இந்த டேவிட் ஆலன். He had not stopped to gather up any of his belongings and even to decide where he would go and or where he would return. He had come on the street without knowing where he would go. ஒரு ஆள் ஒழுங்கா இருந்தா எனக்கு ஹெல்ப் பண்ணிட்டார். ஆனா அந்த போதை இது காரணம் என்னை லெஃப்ட் ரைட் வாங்கி என்னை வீட்டை விட்டு துரத்தி என்னை நடுத்தருவுல கொண்டு வந்து விட்டுட்டான். இப்ப எனக்கு எங்க போகணும் தெரியல, என்ன பண்ண தெரியல, ஒரு மாதிரி எடுத்துன்னு வராப்புல இருந்தது, அதுவும் போச்சு.
how difficult it was becoming to preach in America amid these crazy people. இந்த மாதிரி மனிதர்கள்லாம் இருக்கும்போது இவாளுக்கு நான் என்னத்தை நான் சொல்லி இவாளெல்லாம் புரிய வச்சு they are not in the normal senseல இல்லையா drug addicts தானே. My dear Lord, I do not know why you have brought me here. அதான் அந்த பாட்டோட நச்சாவோ அந்த வருமே அது. Why you have brought me here? Now you can do more. Now you can do with me whatever you like, but I guess you have some business here. Otherwise, why would you bring me to this terrible place? What about his scheduled classes? What about David? Should he go back or try to talk with the boy? நான் என்ன பண்ணோம், திரும்பி அவன்கிட்ட போயிட்டு அணுகி இப்ப இதை பண்றதெல்லாம் தப்புப்பா, இதெல்லாம் பண்ணது அந்த மாதிரி பண்ணுவாங்க. என்ன பண்ணணும்னு தெரியல, ஒரே கன்ஃபியூஷன் இருக்கு. என்ன கொண்டு விட்டுருக்கீங்க இந்த லெவல் வரைக்கும், பகவான் தான் என்ன ஏற்பாடு பண்ணி இது வரைக்கும் கொண்டு விட்டு அவரோட என்ன பிளான் தெரியல அப்படின்னு. He could go home to Vrindavan. வேணா சரி எல்லாத்தையும் பேக் அப் பண்ணி முன்னே போறாது, என்னால முடியாதுப்பா அப்படின்னு சொல்லிட்டு வேணா பிருந்தாவன் போயிடலாம். பட் ஸ்பிரிச்சுவல் மாஸ்டர் had ordered him to come here. அவரோட குரு என்ன சொல்லியிருக்காரு, நீ போனோம் அங்க போயிட்டு ப்ரீச் பண்ணணும்னு சொல்லியிருக்காரு. அப்ப என்ன கஷ்டம் வந்தாலும் சரி, அவ சொல்லியிருக்கா நம்ம கஷ்டப்பட்டாலும் சரி இவங்களை எப்படியாவது திருத்தம் அப்படின்னு இருக்காரு. அந்த மாதிரி எல்லாம் மனசு குழம்புறது. He decided to phone Carl Higgins and ask him to help. It was an emergency. Carl at once agreed that Prabhupada could move in with him and his wife Eva. Oh, இந்த மாதிரி சிச்சுவேஷன் டோன்ட் வரி, வாங்க எம் வீட்டுக்கு வாங்க இமிடியேட்டா சொல்லிட்டு அவர் ஹெல்ப் பண்றார். யாரு? கால் ஹியர்கன்ஸ் அப்படின்னு. இவான் அவங்க வைஃப். ஆனா ஒரு வீட்டுல எல்லாம் விருந்தாளி வந்தாலும் ஃபர்ஸ்ட் அந்த பொம்மனாட்டி கேட்கணும், விருந்தாளி வரா, ஐயூஸ் ஓகே, ஒரு டீ காஃபி போட்டு வரதுக்காவது இல்ல ஏதோ என்னது சம்திங் ஒரு டிஃபனோ ஒரு சாப்பாடோ எல்லாம் போடுவேன் இல்லையா அப்படின்னு. இல்லாட்ட யாரு கூட்டின்னு வந்தாலும் அந்த வீட்டுல உள்ள பொம்மனாட்டி மூஞ்சியை திருப்பின்னு விட்டானா போச்சு, நம்ம என்னத்தை சமைச்சு போடுறது, அந்த மாதிரி ஆயிடும் அந்த புருஷாளுக்கு இல்லையா. So their place was close by on Center Street, 5 blocks west of Kohri, near Chinatown. இங்க கிட்டக்குதான். ஆனா soon the situation became intolerable for Eva. இவாக்கு ஓகே ஒரு நாள் விருந்தாளினா ஒரு நாள் 2 நாளுக்கு ஓகே, இங்கே தங்க போறாரா, ஏன்னா இவா லைஃப் ஸ்டைல் வேற, இவரோட சுவாமிஜியோட லைஃப் ஸ்டைல் வேற. She knew about the Swamiji's 4 rules. என்னெல்லாம், no meat eating, illicit sex வேண்டாம், intoxication கூடாது, gambling கூடாது. And she definitely did not want Carl Swami trying to change their ways to suit this. நாங்க ஒரு மாதிரி போயிட்டு இருக்கோம் எங்க லைஃப், இதெல்லாம் நீ உங்க காரணம் நாங்க மாத்திக்கணும்னு அவசியம் இல்லையா, நாங்க அதெல்லாம் எங்களால பண்ண முடியாதுன்னு அவளுக்கு ஃபீல் பண்ண ஆரம்பிச்சுட்டா. யாரு? இந்த இவாங்கிற wife. Carl reached an impasse in his relationship with Prabhupada. He couldn't share his life with both his wife and Swami, and ultimately he was more inclined towards his wife. என்ன பண்ண முடியும், ஒரு சமரசம் வரணும் இல்ல, சுவாமிஜி சொல்றதான் கரெக்ட் அப்படின்னா வைஃப் இறங்கி போயிடுவா. என்ன பண்றது, சரி வேற வழி இல்லை, எனக்கு குடும்பம் தான் இம்பார்ட்டன்ட், வைஃப் தான் இம்பார்ட்டன்ட் சொல்லிட்டு பிரபுவை சுவாமிஜி கட்டி விட்டுட்டார், இன்க்ளைன் டுவர்ட்ஸ் ஹிஸ் வைஃப். என்ன கஷ்டம் இல்ல. கேன் வி ஃபினிஷ் ஹியர்? என்ன பண்ணலாம், அவர் வந்துட்டாரா? ஓ 10 ஆயிடுத்து. இன்னும் ஐ திங்க் 1 and 2 இன்னும் 2 ஸ்லைட், அதான் 4 ஸ்லைட் இருக்குது. இந்த 2 ஸ்லைட் நம்ம நாளைக்கு முடிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. என்ன அவருக்கு லேட் ஆகும் வரலையா, நான் முடிச்சோம். வாஞ்சா கல்பத்தருபியஸ்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமः. அனந்த கோட்டி வைஷ்ணவ விருந்த கீ அனந்த கோட்டி ஒரு சத்தமே வரல. ஜெய் महाप्रभु की और भागवत ग्रंथ की राधा गोविंद की श्री राम लल्ला की। हरि हरि बोल।